Hello friends, welcome back to Dayasoni Vlogs. இந்த வீடியோல நம்ம என்னத்தை பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பாஸ்தா தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் பாஸ்தாவை நல்லா அவிச்சி எடுத்துர்க்கேன். இது வந்து பாஸ்தால வந்து எண்ணெய் போட்டு அவிச்சி எடுத்துர்க்கேன். ஓகேவா? எண்ணெய் உப்புலாம் சேர்த்து தான் அவிச்சிருக்கேன். வாங்க இது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அடுத்ததா வெங்காயம் கட் பண்ணி எடுத்துர்க்கேன். இஞ்சி பூண்டு எடுத்துர்க்கேன். இந்த மாதிரி சின்னதா கட் பண்ணி எடுத்துர்க்கேன். அப்புறமா தக்காளியும் கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஓகேவா? மல்லி இலை எடுத்துருக்கேன். லாஸ்ட்டாக சில்லி எடுத்துருக்கேன், மிளகாய் எடுத்துருக்கேன். அதையும் பொடிசாவே நறுக்கி எடுத்துருக்கேன். அடுத்ததாக நான் பீன்ஸு கேரட் இதெல்லாமே அவிச்சு எடுத்துருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா அவிச்சே எடுத்துருக்கேன். ஓகேவா? இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இதில் நம்ம வெங்காயத்தை சேர்த்துடலாம். ஓகேவா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் மிளகாலாம் சேர்த்துட்டேன். நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நான் இஞ்சி பூண்டை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி அதையும் போட்டுக்கிறேன். ஓகேவா? அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அடுத்ததாக தக்காளி போட்டுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அதையும் உப்பு, மஞ்சள், அப்புறமா வத்தப்பொடி, அப்புறமா கரம் மசால் பொடி. ஓகேவா? இப்போ நான் அந்த பாஸ்தாவையும் அவிச்சு வச்சிருந்த பாஸ்தாவையும் உள்ளே தட்டிட்டேன். பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடலாம். அந்த பொடி எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதையும் அடுத்ததாக பீன்ஸ் கேரட் எல்லாம் நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். அவிச்சு வச்சுருந்தோம். அது பிறகு மல்லி இலை தூவி விட்டுக்கலாம். ஓகேவா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக்